உங்கள் பேபிஸ்லாம் ரொம்பவே ஒல்லியாக இருக்காங்களா, கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னா டெய்லியுமே இதை கொடுங்க. கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகிறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஈவினிங் போல் உங்களுக்கு கொடுங்க, அதான் கரெக்டான டைமிங்காக இருக்கும். கொஞ்சம் பொட்டுக்கள் மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் ஒரு கை அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு தேங்காய் கொஞ்சம் சேர்த்தியாக ஆட் பண்ணலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அப்புறம் ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணணும், ஒயிட் சுகர் ஆட் பண்ண வேண்டாம். 2.25 வயசுலேருந்தே கொடுக்கலாம். குழந்தைங்களாம் பல்லு வந்துருச்சோ அப்படின்னாவே கொடுத்துடலாம். அந்த பொட்டுக்கல்லை கடிக்கிறதுக்காக தான், கண்டிப்பாக கொடுங்க, ரொம்பவே நல்லது. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப ஹெல்த்தியான வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன்.